ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறன்றது தான் உங்களுக்கு நான் வந்து ஃபுல் வீடியோ போட போகிறேன். இந்த மாதிரி பாத்திர கடையிலாம் பார்த்திங்கன்னா இந்த 2 சைடு திருப்பி விடுறதுக்கு ஒரு இந்த மாதிரி டைப் ஆஃப் நம்மளுக்கு கரண்டி கிடைக்கும். அதை வச்சு நம்ம மீனை பார்த்திங்கன்னா நல்லா உதிராமல் நல்லா ஈவனாக நல்லா திருப்பி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், மீன் மசாலாலாம் எதுவுமே உதிராமல் செம்ம சூப்பராக வந்திருக்கு. இது மீன் மசாலா உதிராமல் எப்படி மசாலா தடவுறன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஃபுல் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். போய் பாருங்கள், போய் பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு இது பாருங்கள், ஆயில் ஸ்ப்ரே பாட்டில். இது ஒரு ஆன்லைனில் வாங்கினேன். இது டீட்டெயில்ஸ் வேணாலும் சொல்லுங்கள், அதையும் நான் போடுறேன். என்னோடய வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தேன்னா ரேவதி சரவணாஸ் வேர்ல்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் இண்டியா பெல் நோட்டிஃபிகேஷன் நோட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுடன் கூட வரும். என்னோடய வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.